என் அன்பு வணக்கம். நம்ம எஸ்ஆர் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அந்த ப்ராடக்டோட செய்முறையும் பண்ணுற இன்க்ரீடியண்ட்டும் சரி, ஹையர் குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதாவது மிளகா எடுத்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இல்லாத மிளகாவை மட்டும்தான், சிகப்பாக இருக்கிற மிளகாவை மட்டும்தான் நம்ம வாங்குகிறோம். அதுக்கு பேர் அஃப்ளோடாக்சின்னு சொல்லுவாங்க. அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனு அந்த மிளகா மட்டும் யூஸ் பண்ணால் கேன்சரே வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது இல்லாமல் ஏலக்காய் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமாக ஒரு 22லேருந்து 23 விதைகளாவது அதில் இருக்கணும். அப்படி இருக்கிற ஏலக்காவை மட்டும்தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி ஹையர் ஸ்டாண்டர்ட்ஸில் இருக்கிற ஃபஸ்ட் குவாலிட்டி இன்க்ரீடியன்ஸை மட்டும்தான் நம்ம தேர்ந்தெடுத்து கஷ்டப்பட்டு நல்ல நேர்த்தியான ரெசிபி மூலமாக நம்ம இதை செய்கிறோம். அதனால அது உயர்தரமான ப்ராடக்ட் இருக்குது. அந்த ப்ராடக்ட்டு உங்கள் வீட்டுக்கு எப்படி வருது? அது ஒரு பிளாஸ்டிக் பேக்கெட்டில் தானே வந்து சேரும். அப்படி கிடையாது. இங்கே எதுவுமே பார்த்தா பிளாஸ்டிக்லேயே இருக்காது. இது பார்த்திங்கன்னா சில்வர் ஃபாயில் பேக்கெட்டில் தான் நாங்கள் இதை அனுப்புகிறோம். இந்த பிளாஸ்டிக்கில் அனுப்பும்போது என்ன இருக்குன்னா, இந்த பிளாஸ்டிக்கோட தன்மை அந்த ப்ராடக்டில் வந்து சேரும். அது இல்லாமல் அரோமா லாஸ் இருக்கும், டேஸ்ட் லாஸ் இருக்கும். இது மூலயமா நமக்கு உடம்புக்கு நச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துட்டு இருக்கிறத கட்டாயமாக நீங்கள் பார்க்க முடியும். அது எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த பேக்கெட்ஸில், இது விலை அதிகம்தான், ஆனால் அதை விட நம்ம ஹெல்த்து ரொம்ப அதிகம். அதனால தான் என் லாபத்திலிருந்து நான் அதை போட்டு என் லாபம் குறைஞ்சாலும் பரவாயில்ல, தரத்தில் எந்த இடமும் குறைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் நாம் இந்த மாதிரி பேக்கிங்கில் நாங்கள் போகிறோம். இதுக்காக விலை ஏற்றுறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்யாமல். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பேக்கிங் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் உடல், உங்கள் குடும்பத்தோட நலன் எல்லாமே பாதுகாக்கப்படுது. அது இல்லாமல் இது ஈகோ ஃப்ரெண்ட்லி பேக்கிங் கூட. நம்ம எஸ்ஆர் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் 1-2 ப்ராடக்ட்ஸ் கிடையாது, ஒரு 30க்கும் மேலே ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணும்னு நீங்கள் ஆர்டர் பண்ணினாலும் அது உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனை கம்ப்ளீட்டாக அது தொட்டுரும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் லெவலில் கண்டிப்பாக இது ரீச் ஆகிடும். காரணம், இந்த ப்ராசஸ் மூலியமாக தான். நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் ஆர்டர் பண்ணலைன்னா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி பாருங்கள். இதோட ஹையஸ்ட் குவாலிட்டி, டேஸ்ட்டு, இது எல்லாமே நீங்கள் கட்டாயமாக நீங்கள் உணர முடியும். இந்த கீழே இந்த வருது இருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணுறது மூலமா இடித்த சாம்பார்லேருந்து நம்ம கிட்ட டீ தூள் ஆரம்பித்து காட்டு தேன் வரைக்கும் ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. எல்லாமே ரொம்ப ஹை குவாலிட்டியில் இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.